சண்டே ஆஃப்டர்நூன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என் தங்கச்சி வந்துட்டு சிம்பிளாக தக்காளி சட்னி அண்ட் தோசை செஞ்சுருந்தேன். மத்தியானம் ஒரு 12 மணிக்கு மேலே நான் வந்துட்டு லஞ்சுக்கான ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சண்டேல வந்துட்டு எப்பயுமே எங்கள் வீட்டில் சிக்கன் மட்டன் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்கு வச்சுட்டு செட்டிநாடு ஸ்டைலில் வந்துட்டு முட்டை குழம்பு தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் வந்துட்டு துருவி இதில் சேர்த்துருந்தேன். தேங்காவை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஜஸ்ட் 1 minute மட்டும் ஃப்ரை பண்ணுங்க. இல்லைன்னா தேங்காய் தீஞ்சிடுச்சுன்னா குழம்புல கூட அந்த தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும். ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு மசாலாக்கு ஆல்ரெடி நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கோனால வெறும் சில்லி பவுடர் அண்ட் மட்டன் மசாலா ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விட்டு அது கொதிச்ச பின்னாடி உரிச்சு வச்சிருக்க முட்டையை ஆட் பண்ணிட்டு அண்ட் ஒரு முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட வந்துட்டு ரைஸ் சப்பாத்தி தோசை எது கூட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.